ஹலோ எவ்ரிவன். ஸோ இந்த சீசனில் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வீசிங் வருது. ஸோ அது ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் 1.5 இயர்ஸ் கிட்ஸுக்கெலாம் வந்து வீஸ் வரும்போது, அதுவும் ஃபஸ்ட்டு டைம் வீஸ் வரும்போது பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆங்ஷியஸ் ஆகுறாங்க. எங்கள் ஃபேமிலியிலே யாருக்கும் ஆஸ்மா எதுவும் கிடையாது. ஸோ குழந்தைக்கு எப்படி வீஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லெஸ் தென் 5 இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து வீசிங் வர்றது கம்ப்ளீட்லி நார்மல். யாருக்கு இந்த வீஸ் வந்து கண்டினியூ ஆகலாம், யாருக்கு இதை ரொம்ப ஆஸ்துமா மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூசுவலாக ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறது. இல்லைன்னா ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு ஃபீவர் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு வந்து வீஸ் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது வந்து 2 விஷயம். 3வது வந்து ஏதாவது எட்டோபிக் டெர்மடைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறது, அலர்ஜிக் ரைனைட்டிஸு. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து கிட்ஸுக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து வீஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குன்னு சொன்னால், இது லேட்டர் ஆன் ஆஸ்மாவா கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கிட்ஸுக்கு வந்து நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷியனை கன்சல்ட் பண்ணி, ஒரு ரெகுலர் தெரப்பி, மோஸ்ட்லி ஒரு இன்ஹேல்டு மெடிசின் ஏதாவது வந்து ஒரு லாங் டேர்மில் யூஸ் பண்ணும்போது இவங்களோட சிம்டம்ஸை கண்ட்ரோல் பண்ணி ஆஸ்துமாவா ஆகிறதுக்கான ப்ரிவென்ஷனும் பண்ண முடியும்.